வெல்கம் டு 10 மினிட்ஸ் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில்லி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். ஒரு முட்டை, அரிசி மாவு, சோள மாவு, இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், பாதி எலுமிச்சம்பழம், 1/2 kg சிக்கன். ஃபஸ்ட்டு இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். 1/2 kg போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் அரிசி மாவு, 3 டீஸ்பூன் சோள மாவு, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 எலுமிச்சம்பழத்தை பொழிஞ்சு விட்டுடலாம். 2 டீஸ்பூன் இப்போ முட்டையை கலந்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு இங்கே ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்ச பிறகு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கலாம். சிக்கன் நல்லா வேகிற அளவுக்கு பொரிச்சு எடுக்கணும். ஒரு 4 to 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுக்கலாம் சிக்கனை. இந்த சிக்கன் வெந்துடுச்சு. இப்போது நம்ம கடாயிலேருந்து எடுத்து ஒரு சின்ன பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை இப்படியே சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஆனால் நான் இன்னொரு மாதிரி பண்ணி காட்டுறேன். அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் இது 2, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு கலந்துட்டு அதே அளவுக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். அதில் கலந்துருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம பொரிச்சு வச்சுருக்க சில்லி சிக்கன் எடுத்து இதில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு பவுலில் கொட்டி சர்வ் பண்ணலாம். இதோ சில்லி சிக்கன் தயார்.